கேரளா ஸ்டைல் தேங்காய் பால் சேர்த்து சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு 3/4 கிலோ சிக்கன வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து, அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு, கடைசியா ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா மேரினேஷன் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு பேன்ல தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு, அது கூட 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துட்டு, நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. அது இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறமா நல்லா வதங்குனதும் இது கூட நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நான் 1/2 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்திருக்கேங்க. உங்களுக்கு இதை விட கம்மியா சேர்த்தினாலும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா வெந்ததும் கடைசியா கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. தேங்காய் பால் சேர்த்து பண்ணும்போது சிக்கன் கிரேவி செம டேஸ்டா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஒயிட் ரைஸ்க்கு நான் சிக்கன் கிரேவி அதுக்கப்புறம் ரசம் தான் செஞ்சிருந்தேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். தேங்க் யூ.